எல்லாம் பேசுவாங்க. தோட்டத்தை பார்க்கறதுக்கு மூஞ்சி எடுக்கிறாங்க. தோட்டம் என்னை பார்க்கும்ல, மூஞ்சி கழுவாமலேவா? எல்லாரும் சின்ன கிளம்புறா. இடம் இருக்குடா. எங்க அத்தை அம்மா வரலையா? முன்னாடி வராங்க, அவங்க வரல, அம்மா வரல. கேமரா வாங்கணும் கூடிய சீக்கிரம். இதுக்கு கன்ஃபார்மாக கேமரா வேணும், கிளாரிட்டியாக இருக்கணும். கிளாரிட்டி அந்த 4K இது சப்போர்ட் வேணும். ஓ அந்த பெரிய தென்னை மரமெல்லாம் நம்மளுக்கு மூடிட்டீங்க. இதெல்லாம் மூடியாச்சு. மண் எத்தனை கொடிக்கு முடிச்சு எவ்வளோ செலவு பண்ணிக்க தெரியுமா? ஆமாம், கருங்கல் கட்டுறதே இது செலவு தானே. பூரா 55 அடி மண் 3-4 டயர் கொட்டி எல்லாம் மூடியாச்சு. இது ஸ்விம்மிங் பூலுக்கு இன்னும் ஹைட்டாக. இந்த மாதிரி கூட நீ வந்து போடு அப்படின்னு தான் சொன்ன. அப்பவுமே போடும். ஏரியாவில் கை காயம் பண்ணிட்டு கொண்டுக்கலாம். நல்லா பொறுமையாக போகணும். பண்ணிக்கலாம் வேண்டாம். நீ எங்க கரும்பே தான் தண்ணி இல்லாம இருந்தா இப்போ எத்தனை போர்த்த இருக்குது நம்மளுது? இங்க பாருங்க, இவன் அருவாளை வாங்கிட்டான். பெரியப்பா ஏறட்டும், அவங்க ஏறுற அழகை நம்ம ரசிக்கிறோம். யாரு யாரு இன்னும் 2 வருஷம் போனா கரண் ஏறிடுவான். அவன் இப்பவே எதுல விட்டாலும் ஏறி செவத்துல எல்லாம் ஏறிடுவான். மருந்து அடிச்சு அடி அடிச்சு இது அடிச்சு அப்பவும் வந்துட்டு. ஏன் வெட்டி விட்றீங்க? இருந்த முருங்கை காய்க்கும்ல. தென்னை செடி நிழல் இருக்குதுன்ட்டு. எவ்வளோ அழகா இருக்கு இது. நான் பார்க்கும்போது பூச்சியா இருந்துச்சு. உனக்கு அவார்டு கொடுத்துடலாம், வச்சுக்கோ. கால்குள்ள போய் கடிச்சிட்டு இறந்துருக்குது. ஏதோ டிஃப்ரெண்டா இருந்துச்சு. முள்ளமன்றி மாதிரி இருந்துச்சு. முள்ளமன்றி கம்பளி பூச்சியா இருக்குமோ? அது இல்ல, கொடூரமா முள்ளமன்றி மாதிரி ஒரு சின்ன பூச்சி கீழே விழுந்து மருந்து போட்டு மஞ்சள் போட்டோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். நடா மூக்குத்தி மூக்குத்தி பூ. பாப்பா போய்ங்க. இதுதான் நாங்க சின்ன வயசுல மூக்குத்தின்னு சொல்லிட்டு. மூக்குத்தி பூத்தன்னு ஆசைப்பட்டு எந்த மூக்குல வைக்கணும்? இதான். ஆமா, அது நேரா பாங்க சன்மக ரோட்ல. ஏய், அஞ்சுக்கு மூக்குத்தி குத்தியாச்சு. இங்க நல்லா இருக்கு. கன்றாவியா இருக்கு. மூக்குலாம் குத்திக்க வேணாம் நீ. ஆடி நான் ஃபாரின்லாம் போனேன்னா பாட்டிக்காம காட்டிரு. வேணாம் தா, இவளுக்கு இல்லைன்னா குத்த வைக்கலான்ட்டு பார்த்தாங்க. ஃபாரின்ல இருக்கிறவங்க தொப்புலலாம் வேற குத்திக்கிறாங்களே. இல்லை, அவங்க அப்படித்தானே. அவங்க மருமகள் யார் பாக்குறாங்க? வித்யா போய் குத்த சொல்லி அது ஃபேஷன் தான். இந்த இடத்துல பசங்க குத்திட்டா கூட ஜட்டி போட்டு காட்டிட்டு போலாம். இந்த பெல்லி பொம்பளைங்களே ஜட்டி போட்டு தான் தெரியும். அந்த இதுக்கு எவ்வளவு பெரிய மரம் இருந்துச்சு. அது வெட்டிட்டாங்க முனிசு. வெட்டி எரிச்சிட்டாங்க போல. அம்மா இங்க பாருங்க, தக்காளி. தக்காளி எல்லாம் தங்காது. அப்புறம் அதெல்லாம் தக்காளி செடி மாதிரியே இருக்கு. இது வேற தக்காளி செடி மாதிரி சாப்பிடுங்க. மாதிரியாவது வீடியோ எடுத்துக்கிட்டு அவங்களால ஏறவே முடியல பெரியப்பாவால.
ஏய் குழந்தைங்களுக்கு கத்து அவன் பெட்டக்ஸ்ல தலையில போட்டு போறான். இப்படி கொத்த கூடாது. அதான் பொறிக்க முடியாது வாசே. குடுத்துற அப்பா கிட்ட அப்படியே உழுகாதது. குடி அப்பா நீ உழுந்து ஏய் அடிச்சிட்டு போறடா. இந்த பக்கம் வாங்கிடுது. தள்ளி நில்லுங்கடா. அந்த கீ இங்க வந்துரும். அந்த காம்புல மட்டும் இழுக்கும்போது மண்ணில மேல இருந்து இழு சாமி இல்ல. முந்தானத்தி என் பூனை மேல ஒண்ணு விழுந்துச்சு. அப்புறம் போய்க்கலடா. நாமதாடா. இல்ல சரியா இருக்குங்க அதான் சின்னதா. ஏய் அப்ப போச்சு. ஏய் உழுந்துறாதடா. வேணாம். போட்றா. ஐயோ விழுந்து போறானே. அம்மா ஒரு தாசி தார கீழ விழுந்து கிடக்குது. ஃபர்ஸ்ட் எல்லாம் கீழே போனேன். இங்கே நின்று உங்க அப்பனுக்கு அந்த டைலாக் சொல்லிருக்கலாம்லடா. போடுப்பா 10 தேங்காயும் போட்டுரு. ஏழை நீ ஒண்ணா எல்லாம் குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. வெட்டி பார்க்கணும் சண்முக. ஒன்னு வெட்டி பாரு. நல்லா இருக்கு. அறுவாள் குடு சாமி. இது சின்ன சைஸ். இருக்குதா? வெட்டி பாரு. இது சின்னதா இருக்கு. அந்த பக்கம் பெருசா இருக்கு. அந்த பக்கம் பெருசா இருக்கு. அந்த பக்கம் இருக்கிறத வெட்டாங்க. சின்ன டேஸ்ட் பார்த்து ரெண்டா குடிங்க. பண்ணிக்கலாம். நல்லா இந்த பண்ணு வாங்குறாங்க. இங்க வந்து அப்பா கிட்ட போ. எல்லாம் பின்னாடி வாடா. இது முட்டிதான் இருக்கு. முட்டிதான் இருக்கு. பாரு. அப்படியே அமுக்குங்க. முட்டி இருக்குதா? இந்த அப்புறம் டேஸ்ட் பார்க்கறேன். அமுக்குறது உனக்கு தெரியுமா? தண்ணி நல்லா இருந்தா போதும். இல்ல ஒரு அளவுக்கு தான் இருக்குது. அது நல்லா இல்லையா? வேண்டாம் அப்படின்னா நல்லா இல்ல. தண்ணி எப்படி இருக்கு சண்முகா? தண்ணி இது இதாக இல்லையா? தலைமையில விழுந்து தலைமை வந்து போடாது. அந்த மரத்துல பாக்கல. இல்ல அதுல எல்லாம் எட்டாது கலா. இங்க வீட்டுக்கு தூக்குறா. அதை எடுத்துட்டு வா. அப்பா நானும் போவேன்பா. அது பாரு ஒண்ணு. அதே நல்லா இருக்கு. வந்துடாதீங்க 3 பேரும் இங்க. அந்த பக்கம் போடு. கிளவர இருக்கு. அந்த கீழ பொசிஷன் போடணும். நீங்க வாங்கி இது பண்ணுங்க. சாப்பிட்டு குடிக்கிறீங்க நான் போட்டா நான் போடுறேன். பேசந்துல லஞ்சுக்கு சாப்பிட்டு குடிக்கணும். சாப்பிட்டு குடிச்சு இப்போ எடுத்துக்கலாம் பாத்து. இது முழுசா தேங்காய். அது தேங்காய் நான் சொல்லி. அது பாரு. தேங்காய் தான். அது ஓகே. அதேதான் கரெக்ட். சரிதானே? எம்மி. இது மொத்தமா போட்டுடலாமா? போட்டு. மொத்தமாவா? பாத்து. ஏய் தண்ணி இல்லங்க. போ அந்த பக்கம் போ. தினமும் இறங்கிட்டியா? அக்காக்கு கொடு. அப்பா மொத்தமா போட்டுருங்க. இது நல்லா இருக்கு. செமையா இருக்கு. யாருக்கு வேணும்? இது நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு. இங்க பாருங்க. வெச்சுக்க கையில என்ன அப்படி. அப்படி அப்படி. சாமி பேர். எங்க அம்மா அம்மாவோட அம்மா பேர். பக்கரா டேய் தள்ளி பாருங்க. 2 4 एक दो तीन चार ஆளுக்கு 2ன்னு கணக்கு வச்சு ஆரம்பி எவ்வளவுன்னு பாருங்க. 6 தான் வெட்டியிருக்கோம். இன்னும் வெட்டணும். 6 தான் இருக்கு. பத்தாச்சா? மெம்பர்ஸ் எத்தனை? 12. குடிச்சிட்டு தாங்க. எவ்வளவு டேஸ்ட் காலி. தென்னை வெட்டிட்டாங்க. என்னத்த? தென்னை மரம் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கேன். இதுதான் ஒரிஜினல் இளநீ. இப்ப சாப்பிட்றேன். இதுடா வீட்ல போய் வெட்டிக்கலாம். இளநீ எடுத்துட்டு வா. இந்த தம்பி வாங்கிக்க. இங்க பாருங்க. கரெக்ட் இதுதான். இன்னும் வலுவா சொன்னாங்க. வழுக்கையா? வலுக்கையா. எப்படி எங்களுக்கு கிடைச்சிருக்கு? ஏன் மேலே மூச்சு வாங்க குடிக்க கூடாது. பொறுமையா தான் குடிக்கணும். குடிக்காத. இது வரைக்கும் போது தேசம் சும்மா நான் இது வரைக்கும் குடிச்சாதான் வயிறு இருக்குது. எவ்வளவு தெரியுமா? ஒரு மாசம் ஆகுது. அதுங்களே கலந்து வந்து இப்ப மாட்டி வச்சிருக்கான். இந்த 2 பேரும் பண்ற கூத்து. 2 பேரும் இளநீ சுரண்டிட்டு இருக்கிறது. குரங்கு சொல்ற மாதிரி இருக்கு. அது மரங்களும் சுரண்டிடும். கிளி சவுண்ட் எங்கேயோ கேக்குது. அவ்வளவுதான். போதேந்திரே. சாப்பிடல.